இந்த கீபோர்ட் நீங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த மாதிரி கீபோர்ட்லாம் யூஸே பண்ண மாட்டீங்க. இதுதான் கிரியோவோட ஸ்வாம் ஒயர்லெஸ் கேமிங் மெக்கானிக்கல் கீபோர்ட். டியூவல் டோன் கலர்ல பார்க்க ரொம்பவே நல்லா இருக்கு அண்ட் பிரீமியமாவும் இருக்கு. இதுல டிஃபரெண்ட் மோட்ஸோட RGB லைட்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்க இந்த சாஃப்ட்வேர் மூலமா கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம். அப்படி நீங்க RGBயோட யூஸ் பண்ணீங்கன்னா 20 ஹவர்ஸ் வரைக்கும் பேட்டரி லைஃப் கிடைக்கும். ஏன்னா 4000 mAh கெப்பாசிட்டியும் வந்து கொடுத்துருக்காங்க. பேட்டரி லைஃப் நீங்க யூஸ் பண்றதுக்கு தகுந்த மாதிரி மாறும். என்னதான் பிளாஸ்டிக்கா இருந்தாலும் செம்ம சாலிடா இருக்கு, வெயிட்டாவும் இருக்கு. பட் இது ஒரு 75% லேஅவுட் இருக்கிற கீபோர்ட், நல்ல காம்பாக்டா இருக்கு. ஸோ கேமர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் மெட்டல் ஃபினிஷ்ல வால்யூம் கண்ட்ரோல் நாபும் கொடுத்திருக்காங்க. இந்த கீபோர்டை நீங்க ஒரே நேரத்துல 3 டிவைஸ்ல கனெக்ட் பண்ணிக்கலாம். விண்டோஸ், மேக் OS, லினக்ஸ், ஆண்ட்ராய்ட், iOS னு எல்லாத்துக்கும் சப்போர்ட் இருக்கு. இதை நீங்க டைப் சி மூலமாவும் டைரக்டா கனெக்ட் பண்ணிக்கலாம். கீபோர்டுக்கு பின்னாடி மேக்னெட்டிக் அட்டாச்மெண்ட்ல இருக்கிற இந்த 2.4 GHz டாகல் மூலமாவும் கனெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் ஃபைனலா ப்ளூடூத் 5.0 சப்போர்ட் இருக்கிறதுனால ப்ளூடூத் மூலமாவும் கனெக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம ஒயர்லெஸா கனெக்ட் பண்ணிக்கிறப்ப கூட 1000 ஹெர்ட்ஸ்க்கு போலிங் ரேட்டும் கிடைச்சிரும். செம்ம ரெஸ்பான்சிவா இருக்கு. எஸ், இது ஹாட் ஸ்வாப்பபிள் கீபோர்ட். ப்ரீ லூப்டு 5-pin ஹானோ yellow switchesோட டபுள் ஷாட் PPT கீ கேப்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. இது கூடவே 5 லேயர்ஸ்க்கு சவுண்ட் அப்சார்ப்ஷன் கொடுத்திருக்கிறதுனால டைப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் சத்தமே இல்லாம ஸ்மூத்தா சாட்டிஸ்ஃபைங்கா இருந்துச்சு. அதனால தான் சொல்றேன்.